நாம் எல்லாருமே ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டுருக்கோம். கிளாஸ்கோ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:50, வருடம் 1963, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி. ஸோ இரவு 6:50 அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ரெயினில் நிறைய கட்டுக்கட்டாக பணத்தை ஏற்றிட்டு இருக்காங்க. இவ்வளோ பணத்தை, அதுவும் 1963 யாருமே பார்த்தது கிடையாது. இப்படி பிரமிப்பாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்ரெயின் எங்கே போக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஸ்டன் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷனுக்கு போக போகுது. ட்ராவல் டைம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 மணி நேரம். அடுத்த நாள் விடியல் காலை 4 மணிக்கு இந்த ட்ரெயின் யூஸ்டன் ஸ்டேஷனை வந்தடைய வேண்டும். ஸோ டேட்டை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 1963 வருடம். கட்டுக்கட்டாக பணத்தை ஏற்றிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிறைய மெம்பர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 72 நபர்கள் அந்த ட்ரெயினில் இருக்காங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த ட்ரெயின் அதனுடைய பயணத்தை ஆரம்பிக்குது. அடுத்த நாள் விடியல் காலை 4:30 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக ஒரு ஃபோன் கால் வருது. இந்த ட்ரெயின் இன்னும் வரல, இந்த ட்ரெயினை யாரோ கடத்திட்டாங்க, இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய பணத்தை கடத்திட்டாங்க. அந்த பணம் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை கிலோ இருந்துச்சு தெரியுமா? சுமார் 2.5 டன் பணத்தை கடத்திட்டாங்க. யார் கடத்தியிருப்பாங்க, எப்படி கடத்தியிருப்பாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? எத்தனை நபர்கள் சேர்ந்து கடத்தினார்கள்? இப்படி கடத்திய அந்த நபர்களை பிடிச்சாங்களா? பணத்தை பிடித்தெடுத்தார்களா? அப்படி கடத்தப்பட்ட இந்த ட்ரெயின்லேருந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது தேடப்படுகிறது. இன்றளவும் இந்த பணம், டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மர்மம் நிறைந்த, பலவிதமான உண்மையை நிறைந்த சம்பவமாக இருக்கிறதே, அது என்ன? இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாமா? அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்த ட்ரெயினை ட்ராவலிங் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நடமாடும் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் 1963 எல்லாருமே லெட்டர் தான் எழுதி போட்டுட்டு இருந்தாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், பணம் அனுப்புவதாக இருக்கட்டும், எல்லாமே இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ஸ்காட்லாண்டில் போன ஒரு வாரம், அதாவது இப்போ ஆகஸ்ட் 7 நம்ம நிற்கிறோம், போன ஒரு வாரத்தில் ரொம்ப விதமான ஸ்ட்ரைக், ஹாலிடேஸ் எல்லாமே இருந்ததுனால பணம் அப்படிங்கிறது பலவிதமான வங்கிகளுக்கும் நிறைய நபர்களுக்கும் கொடுக்காமல் சேமிக்கப்பட்டது. ஸோ பொதுவாக ஒரு 3 லட்சம் யூரோ அப்படிங்கிறது தான் இந்த ட்ரெயின் ஏற்றி வரும். ஆனால் இப்போது அது 20 லட்சம் இல்லாட்டி 30 லட்சம் யூரோ அப்படிங்கிறது அந்த ட்ரெயினில் இருக்குது. அதனால தான் கெட்டுக்கட்டாக சொல்லப்போனால் ஒரு 120லேருந்து 130 சாக்கு பணம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. விடியல் காலை 4 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் இன்னும் வரல. எங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 60 கிலோமீட்டர் அந்த டெஸ்டினேஷனில் இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் தான் போக வேண்டும். அந்த இடத்துல ட்ரெயின் அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற எல்லாருமே பெரிய ஒரு கூச்சலாம் போட்டுட்ருக்காங்க. பணம் போயிருச்சு, எங்களுடைய மெயில் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்க்கும்போது 2 பேருக்கு அடிபட்டிருக்கு. அதில் ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரெயினை ஓட்டிட்டு வந்த அந்த டிரைவர் தான். ஸோ இவர்கிட்ட விசாரிக்கிறாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான். இவர் சொல்கிறார், அந்த டிரைவர் சொல்கிறாரு, நாங்கள் ட்ரெயின் நல்லபடியாக தான் ஓட்டிகிட்டு வந்தோம். கரெக்டாக ஒரு 3 மணி, விடியல் காலை 3 மணி இந்த ஒரு இடத்துல, அதாவது ஒரு சிக்னலை காண்பித்து அந்த சிக்னல் ரெட்டாக இருந்துச்சு. எதுக்காக இந்த நேரத்தில் இந்த சிக்னல் ரெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரெயினை நிப்பாட்ட வேண்டிய கட்டாயம். ஸோ ட்ரெயினை நிப்பாட்டி நான் போய் அங்கே போய் பார்க்குறேன், எங்கே அந்த சிக்னல் ஏன் ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். அதுக்கிட்டவே ஃபோன் பண்ணி, அதாவது சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணலாம். கிட்ட இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட எதுக்காக ரெட் சிக்னல் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கனெக்ஷன் எல்லாமே பிடுங்கப்பட்டு கிடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப விதமான கனெக்ஷன் எல்லாமே உடைக்கப்பட்டது. நான் கிட்ட போய் பார்க்கும்போது தான் அந்த ஒரு சிக்னல் பல விதமான லேபிள் வச்சு ஒட்டப்பட்டிருந்தது. ஆனால் ரெட் லைட்டை மட்டும் எரிய வைப்பதற்காக வேறொரு பேட்டரியை யூஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரெயினுக்குள்ளே வரும்போது அங்கே 15க்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்தாங்க, என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 15க்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரு ட்ரெயினை கடத்துவதற்காக வந்தார்களா அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய இலக்கு ட்ரெயினை கடத்துவது கிடையாது, அதுக்குள்ளே இருந்த பணத்தை கடத்துவது தான். இந்த பணத்தை கடத்துவது அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ ஈஸி அப்படின்னு சொல்லி பார்த்தா போலீஸுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருச்சு. யாரோ, இதெல்லாம் நல்லா தெரிஞ்ச யாரோ இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் ஹாலிடே இருக்குது, அடுத்த வாரம் இவ்வளோ பணம் வரும்,
அதுவும் அந்த என்ஜினுக்கு பின்னாடி இருக்கிற கம்பார்ட்மெண்ட்லேயே இந்த பணம் எல்லாமே சேமிக்கப்படும். அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு HVP அப்படின்னு சொல்லுவாங்க, ஹை வேல்யூ பேக்கேஜ் அப்படிங்கிறது தான். ஸோ என்ஜினுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் பணம் முழுவதுமாக ஏற்றி வைக்கப்பட்டது. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் நிறைய போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே இருந்துச்சு. இது ஒரு டிராவலிங் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு காலத்தில் இப்படி ஒரு ட்ரெயின் இருந்தது. அதாவது பல இடங்களிலிருந்து சேமிக்கப்படக்கூடிய இந்த போஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள், லெட்டராக இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது தந்தியாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு வெளியிலையும் இல்லாட்டி அந்த தண்டவாளத்துக்கு சைட்லலாம் ஒவ்வொரு பாக்ஸில் போட்டுட்டு போயிடுவாங்களாம். இந்த ட்ரெயின் போக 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 அந்த பாக்ஸ்ல இருந்து அதெல்லாம் எடுத்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க, யாருக்கு இது எந்த அட்ரஸுக்கு போக வேண்டியது அப்படின்னு சொல்லி முழுவதுமாக அந்த ட்ரெயின்லேயே சார்ட் அவுட் பண்ணி அடுத்த ஸ்டேஷன் வரும்போது அந்தந்த இடத்துக்கு தேவையான அந்த லெட்டர் எல்லாமே கொடுத்து விடுவார்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் தான் இந்த டிராவலிங் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வேறொரு பெயரும் இருந்தது, அப் ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டிராவலிங் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற ட்ரெயின் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல நிறுத்தப்படவில்லை, கிட்டத்தட்ட 800 மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டப்பட்டிருக்கு. இந்த 800 மீட்டருக்கு சிக்னலில் ரெட் லைட்டை போட்ட இந்த நபர்கள், அதாவது 15 நபர்கள் 800 மீட்டர் மறுபடியும் இந்த ட்ரெயினை ஓட்டிட்டு வந்திருக்காங்க. டிரைவர் எல்லாமே அடிச்சு போட்டிருக்காங்க. ஸோ மறுபடியும் காவல்துறை அதிகாரிகளுக்கு வேறொரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இந்த ட்ரெயினை ஓட்டுவதற்கான நிறைய ப்ராக்டிஸ் எல்லாமே இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் அவர்கள் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த வேர்ல்டில் இருக்கிற எல்லா மீடியா அப்படின்னு சொல்கிறத விட வாய் வழியாக இந்த செய்தி ரொம்ப பெரிய அளவில் பரவுது. ஏன்னா முதல் சம்பவம் இப்படி ஒரு ட்ரெயினை கடத்தி அதில் இருக்கக்கூடிய 2.5 டன் நோட்டு, கரன்சி நோட்டை கடத்துவது அப்படிங்கிறது வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை யார் கடத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னேன், 3வது ஆணை ஃப்ளையிங் ஸ்குவாட் அப்படிங்கிறத நியமிக்கிறது ஸ்காட்லாண்ட் யார்ட். இந்த ஃப்ளையிங் ஸ்குவாடுனா ரொம்ப முக்கியமான கேஸ்களுக்காக மட்டுமே வைக்கக்கூடிய ஒரு விதமான அமைப்பு. இவங்க எல்லாருமே சேர்ந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய விதமான யுக்தியை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் வேலை பார்த்த நபர்கள் இங்கேருந்து, அதாவது இந்த ட்ரெயினில் முன்னாள் டிரைவர்ஸ் யாரெல்லாம் இருந்தாங்க, அதே மாதிரி என்னென்ன மாதிரியான காவல்துறை அதிகாரிகளுக்கு தேடப்படும் குற்றவாளிகள் இருக்கிறார்கள், அவங்களுடைய டேட்டா, இப்படி எல்லா டேட்டாவும் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஒரு சின்ன செய்தியை நீங்கள் கொடுத்தாலும் அது ரகசியமாக வைக்கப்படும், உங்களுக்கு 10,000 யூரோ தரப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு எல்லாமே கொடுக்கப்படுகிறது. கரெக்டாக 8ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 12ஆம் தேதி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. கொஞ்சம் தூரம் ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அந்த ஃபார்ம் ஹவுஸில் நான் தேவையில்லாத டிராஃபிக், நிறைய வண்டிலாம் போய் வர்றதெல்லாம் பார்த்தேன், அதை வேணால் நீங்கள் செக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு போகிறாங்க. அவங்க திடுக்கிடும் சில தகவல்களை பார்க்கிறார்கள். இந்த ஃபார்ம் ஹவுஸ் முழுவதுமாக தோண்டப்பட்டிருக்கு, அங்கங்கே தோண்டி வச்சிருக்காங்க. சரி, என்னதை தான் தோண்டி புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த சாக்குப்பை இருக்கு பாருங்க, எம்டி சாக்குப்பை எல்லாமே ஒவ்வொரு இடத்துல தோண்டி புதைத்து வைத்திருக்கிறார்கள். சரி, இது மட்டும் தானா இருக்குது அப்படின்னு பார்த்தா கிச்சன் சைட் பார்க்குறாங்க. அங்கே நிறைய சாப்பாடு எல்லாமே இருக்குது. சாப்பாடு, ட்ரிங்க்ஸு, அது கூடவே மோனோபோலி அப்படிங்கிற ஒரு செஸ் போர்டு மாதிரி வேறொரு போர்டு. இதெல்லாம் விளையாண்ட திருடர்கள் எங்கே போனாங்க? 15 நபர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது. இவங்களுக்கு இந்த நியூஸ், அதாவது இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு போலீஸ் வருவாங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் எப்படி பரவியது? மறுபடியும் காவல்துறை அதிகாரிகள் குழம்புகிறார்கள். இப்போ கரெக்டாக நம்ம மறுபடியும் 1963 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி விடியல் காலையில் 3 மணிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2 வாகனம் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த சிக்னல்லேருந்து ஒரு 800 மீட்டர் தள்ளி நிப்பாட்டப்படுது. 2 வாகனமுமே கார் தான். அது கூடவே வேறொரு ட்ரக்கும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு டிரைவர், அதாவது அந்த ட்ரெயின் நிறுத்தப்பட்டது, டிரைவர் வந்து பார்க்குறாரு. டிரைவர் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி 15 நபர்கள் உள்ளே போய் அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கும் டிரைவர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாமே அடித்து போட்டு காத்துட்டு நிற்கிறாங்க. இந்த டிரைவர் பார்த்து மறுபடியும் இந்த ட்ரெயினுக்கு வரும்போது அந்த டிரைவரையும் அடிச்சிட்டாங்க. 800 மீட்டர் ஓட்டிட்டு போகிறாங்க. 800 மீட்டர் ஓட்டிட்டு போன பிறகு அந்த ட்ரெயின் மறுபடியும் நிறுத்தப்படுகிறது. ஒரு பாலத்துக்கு கீழே நிப்பாட்டப்படுகிறது. பாலத்துக்கு கீழே காத்திருக்கிற வாகனம் வழியாக கிட்டத்தட்ட 15 நபர்கள் சேர்ந்து ஒரு அரை மணி நேரமாக இந்த 120 130 சாக்கு பையில் இருக்கக்கூடிய பண மூட்டைகளை எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு இவங்க அந்த காரில் தப்பிக்கிறாங்க. இவங்க கிட்ட VHF போலீஸ் ரேடியோ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ காவல்துறை அதிகாரிகள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத ஒட்டு கேட்கறதுக்கான திறன் இவங்க கிட்ட இருக்குது. கரெக்டாக 1 மணி நேரத்தில், அதாவது 4:30 மணிக்கு அந்த ரேடியோ வழியாக ஒரு காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, இப்படி ட்ரெயினை சில நபர்கள் கடத்தி விட்டார்கள் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன். இந்த திருடர்களுக்கு பெரிய ஒரு ஷாக். என்னடா, நம்ம இப்போ தான் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு வந்தோம், 1 மணி நேரத்திலே இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு பரவியது அப்படிங்கிறது தான். இங்கே அடிபட்டு கிடந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பாருங்க அந்த ட்ரெயின் டிரைவர்ஸ். அதில் ஒரு நபர் ரொம்ப சீக்கிரமாக பல ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்து போலீஸுக்கு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணும்போது இந்த டிரைவர் சில விஷயங்களை காவல்துறை அதிகாரிகளிடம் சொல்கிறாங்க. திருடர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான்.
ஸோ அரை மணி நேரத்துக்கு யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை வச்ச உடனே அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. அரை மணி நேரத்தில் தான் அவங்களுடைய ஹைடிங் ஸ்டேஷன் இருக்குது. அவங்க திருடின பணத்தை எங்கெல்லாமோ வைக்கிறதுக்கான இடம் அந்த லொக்கேஷன் வந்து அரை மணி நேரத்தில் போகக்கூடிய லொக்கேஷனாக தான் இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. இதனால தான் இந்த திருடர்கள் என்ன செஞ்சாங்க, உடனே அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு அடுத்த நாளே எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த இடம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. காவல்துறை அதிகாரிகள் யார் இதை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும். ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நிறைய இடத்துல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் அழிக்கப்பட்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சிருச்சு இதை செஞ்சது பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான். ஸோ இது பக்காவாக பிளான் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதை செய்தவர்கள் முன்னாள் குற்றவாளிகளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு வராங்க. இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய முன்னாள் குற்றவாளிகள் யார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அப்படிங்கிறது எடுக்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற நபர்களும் இப்போ சமீப காலமாக ஜெயிலிருந்து வெளியில் வந்த நபர்கள் யார் அப்படிங்கிற அந்த லிஸ்ட் அப்படிங்கிறது சார்ட் அவுட் செய்து பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு நபருடைய பெயர் இருக்குது. அந்த பெயர் தான் ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் வழியாகத்தான் இது எல்லாமே கடத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் நம்புகிறாங்க. இதை நிறைய பேர் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்லாம் அழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த மோனோபோலி அந்த கேம் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேம் போர்டில் கொஞ்சம் விதமான ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்குது. அதே நேரத்தில் இந்த சாக்கு பையிலேருந்துலாம் கொஞ்சம் ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்குது. இதை வச்சு முதல் குற்றவாளியை கைது செய்கிறார்கள். இந்த முதல் குற்றவாளி எப்படி கைது செய்யப்பட்டான் அப்படின்னா, இந்த குற்றவாளிகள் அப்படின்னு சொல்கிற அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை இந்த காவல்துறை அதிகாரிகள் மறைமுகமாக சோதித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் ஒரு நபர் இன்னொரு வீட்டை வாடகைக்கு எடுக்க போகிறாங்க, 3 மாத அட்வான்ஸை ரொம்ப 10 ரூபாய் நோட்டை வச்சு கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இந்த 10 ரூபாய் நோட் அப்படின்னு சொல்லும்போது காவல்துறை அதிகாரிகள் அந்த நோட்டினுடைய அந்த சீரியல் நம்பரையும் திருடப்பட்ட நோட்டினுடைய சீரியல் நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னா இவன் தான் ஒரு திருடன். ஸோ முதல் நபர் அப்படிங்கிறவர் பிடிபட்ட உடனே அடுத்தடுத்ததா யார் யார் எப்படி செய்தார்கள் அப்படிங்கிற அந்த 15 நபர்களில் 12 நபர்களை போலீஸ் அதிகாரிகள் கைது செய்கிறார்கள். சில பல மாதங்கள் ஆனாலும் கைது பண்ணுறாங்க. ஆனால் இப்படி கைது பண்ண பிறகு தான் ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் அப்படிங்கிறவர் இதுக்கு எப்படி பிளான் போட்டார் அப்படிங்கிறத சொல்கிறார். 1962 இந்த ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் அப்படிங்கிறவன் ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்படுறான். அப்படி அடைக்கப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் நபர்களுடைய சாவகாசம் அப்படிங்கிறது அவனுக்கு கிடைக்குது. ஸோ பெரிய ஒரு திருட்டை செய்யணும், அந்த திருட்டை செஞ்ச உடனே நம்ம எல்லாமே கோடீஸ்வரன் ஆயிடணும், அதன் பிறகு திருடவே கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வரான் ப்ரூஸ் ரெனால்ட்ஸ். ஸோ இவனுக்காக கொஞ்சம் நபர்கள், ஒரு 5 நபர்கள் ஒரு கூட்டணியாக மாறுகிறார்கள். இந்த கூட்டணியை சவுத் வெஸ்ட் கேங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு 5லேருந்து 6 நபர்கள் சவுத் வெஸ்ட் கேங்கில் இருக்காங்க. இந்த கூட்டணிக்கு வேறொரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இப்படி ஸ்காட்லாந்துலேருந்து ஒரு ட்ரெயின் இந்த ஒரு டைமில் இவ்வளோ ரூபாய் எடுத்துகிட்டு வரும், கரெக்டாக இன்னும் 1 இயர் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும் சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக 1 இயர் இருக்குது. சவுத் வெஸ்ட் கேங் 6 நபர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த 6 நபர்களுக்கும் ட்ரெயின் ஓட்டுறதுக்கான எந்த விதமான ஒரு நாலேஜும் கிடையாது. இவ்வளோ பெரிய கொள்ளையை இந்த 6 நபர்கள் மட்டும் சேர்ந்து செய்ய முடியாது. ஸோ ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் அப்படிங்கிறவன் அவனுடைய ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக தேடி பார்க்குறான். அப்போது தான் அவனுக்கு வேறொரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் பெயர் பஸ்டர் எட்வர்ட்ஸ் அப்படிங்கிறது தான். இந்த பஸ்டர் அப்படிங்கிறதும் வேறொரு கேங். இது சவுத் ஈஸ்ட் கேங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சவுத் வெஸ்ட் கேங் ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் அப்படிங்கிறவனும் அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் கேங்கை சேர்ந்த பஸ்டர் அப்படிங்கிறவனும் சேர்ந்து ஒரு ப்ளோட்டை ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு 15 நபர்கள் வேணும், அதில் ஒரு நபருக்கு ட்ரெயின் ஓட்டுவதற்கான எல்லா விதமான அந்த அறிவையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நபரை ட்ரெயின் ஓட்டுறதுக்கான ட்ரைனிங்க்கு அனுப்புகிறாங்க. இன்னொரு நபர் இந்த மாதிரியான ஒரு சிக்னல் இருக்கும், அந்த சிக்னலை எப்படி நம்ம தடைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் க்ளவுஸும் அதே மாதிரி ஒரு பிளாக் பேப்பரும் கொஞ்சோண்டு ஒரு 6 வால்ட் பேட்டரியும் தந்தீங்கன்னா என்னால் சிகப்பு லைட்டை எரிய வைக்க முடியும், அதே நேரத்தில் அந்த பச்சை லைட்டை அணைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருடமாக பிளான் போட்டவங்க இந்த பணத்தை எங்கே கொண்டு வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பிளான் போட்டு வைக்கிறாங்க. இதுக்காக அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 1963 இந்த ட்ரெயினை கடத்துவதற்கு அவங்க திட்டமிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த ஃபார்ம் ஹவுஸை விலை கொடுத்து வாங்குறாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸை விலை கொடுத்து வாங்கினதுக்கு பிறகு அவங்க அங்கேயே தங்கி இருக்காங்க. ட்ரெயின் எப்படி வருது, எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், ஃபுல்லாக இந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சு தான் அவங்களுடைய பிளானிங் எல்லாமே நடக்குது. இந்த பிளானிங்க்கு பிறகு தான் இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த ட்ரெயினை கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சிட்டு வந்த அந்த பணத்தை 15 பங்காக பிரிக்கிறாங்க. மீதம் கொஞ்சம் பணம் இருக்குது, அது வேறொரு நபருக்கு அப்படின்னு சொல்லி மாற்றி வைக்கிறார்கள். இந்த 15 பங்கு பணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், எல்லாமே பல கோடி ரூபாய். இன்றைய கணக்கெடுத்து நம்ம பார்க்க போனால் கிட்டத்தட்ட 472 கோடி ரூபாயை அவங்க அன்னைக்கு திருடி இருக்காங்க. ஆனால் அந்த பணம் மறுபடியும் ரிகவர் பண்ணப்பட்டதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ சில நபர்களுக்கான எவிடன்ஸ் அப்படிங்கிறத இந்த போலீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த எவிடன்ஸ் எல்லாமே இந்த திருடர்களால் விட்டு செல்லப்பட்ட எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பை அவங்களுக்கு ஒரு காட்டுக்குள்ளேருந்து கிடைக்குது, அந்த பையில் கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணமும் திருடப்பட்ட பணமும் ஒன்றுதான். காவல்துறை அதிகாரிகள் சோதித்து பார்க்கும்போது அந்த பை எங்கேருந்து வாங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு ரிசிப்ட் இருக்குது.
அந்த ரெசிப்டினுடைய பெயரை பார்க்கும்போது அந்த லிஸ்ட் இருக்குது பாருங்கள், இந்த திருடர்களுடைய லிஸ்ட், அந்த லிஸ்ட்டில் அந்த பெயர்கள் இருக்குது, அவங்களை கைது பண்ணுறாங்க. இப்படி இந்த திருடர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்த எவிடன்ஸை வச்சு காவல்துறை அதிகாரிகள் 12 நபர்களை கைது செய்து விட்டார்கள். மீதம் இருக்கும் 3 நபர்களை கைது செய்ய முடியலை. அதே நேரத்தில் இந்த இன்ஃபர்மேஷனை, அதாவது இந்த என்ஜினுக்கு பின்னாடி இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் தான் இந்த பணம் வருது, இந்த பணத்தை ரொம்ப பெரிய சேஃப் வேலெட்டில் வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் எப்படி உடைக்கலாம், அதுலேருந்து பணத்தை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தவங்களை இன்று வரையிலும் கைது செய்யப்படவில்லை. சரி, இப்படி 12 நபர்களை கைது செய்து விட்டார்கள். அதன் பிறகு 1-2 நபர்கள், டோட்டலாக ஒரு 14-15 நபர்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் இப்படி கைது செய்யப்பட்ட பல நபர்களும் ஜெயிலிருந்து தப்பித்து சென்றார்கள். இது வேறொரு வரலாறு. அதாவது எப்படி இந்த நபர்கள் ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்தாங்க. பிரிசன் பிரேக் தான். யாராலையுமே செய்ய முடியாத, இல்லாட்டி யாராலையுமே செய்யாத ஒரு திருட்டை செய்த இந்த திருடர்கள் யாராலையுமே தப்பிக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு பிரிசன்லேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அதுக்கு அவங்க போட்ட பிளான் என்ன? ஒரு வருடமாக பிளான் போட்டு இந்த ட்ரெயினை கொள்ளையடித்தவர்கள் வெறும் 20 நாள் பிளான் போட்டு ஒரு ஜெயிலேருந்து தப்பிக்கிறாங்க. அதை வேறொரு பதிவில் பார்க்கலாம். இது இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரேட் ட்ரெயின் ரோபரி அப்படிங்கிற லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இடமா இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நிறைய திரைப்படங்கள் வந்தது, நிறைய வெப் சீரிஸ் வந்திருக்கு, எல்லாமே சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பணம் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை? அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எங்கே சென்றார்கள்? இதிலிருந்து தப்பித்த சில நபர்கள் பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி அவங்களுடைய ஃபேஸ் எல்லாமே மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருந்த சக்திகள் யார்? இன்றளவும் யாருக்குமே தெரியாத மர்மமாகத்தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இந்த ட்ரெயின் ரோபரியும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய பிரிசன் பிரேக்கும். ஸோ அடுத்த பதிவு இந்த பிரிசன் பிரேக்கு தான். இந்த ஒரு பதிவு எப்படி இருந்துச்சு? எவ்வளோ துல்லியமாக அவங்க கால்குலேட் பண்ணியிருக்கணும். இங்கேருந்து 800 மீட்டர், அந்த 800 மீட்டர்லேருந்து அரை மணி நேரத்துலேருந்து 50 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஃபார்ம் ஹவுஸ், இப்படின்னு சொல்லி பலவிதமான திட்டங்கள். ஆனால் இந்த கொள்ளையடித்த நபர்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தெரியுமா வாழ்ந்தார்கள்? ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. பிற்காலத்தில் அவங்களுடைய மரணம் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பிரிசன் பிரேக், அதன் பிறகு அவங்களுடைய மரணம் எப்படி இருக்க போகிறது, வேறொரு பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் இதில் நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லை, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் லைக் ஆர் டிஸ்லைக் அப்படிங்கிற அந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கொஞ்சமாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, குழந்தைகளுக்கு நம்முடைய சேனலை பற்றி கொஞ்சமாக ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.